ஆனாங்கிற மக்களுக்காக போராட போகிற போராளி அப்பா நான். சந்திப்போம். சமரசம் இல்லா ஒரு மாவீரன் பிறந்தான். பிரபாகரன். ஏன் திருப்பி அடிக்கே இல்ல? ஃபேமிலி மேன்களுக்கு புலப்படாத புலியின் வரலாறு மேதகு ஜூன் 25 முதல். எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்ட வேண்டும். பிரபாகரன். மேதகு ஜூன் 25 முதல். உங்கள் BS வேல்யூ ஆப்பை டவுன்லோட் செய்து மேதகு திரைப்படத்தை பேப்பர் வியூ முறையில் காண தவறாதீர்கள்.